என்ன இழவு வாழ்க்கடா அது. நாம பேசுறதுன்னு மத்தவங்களுக்கு புரியல, மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு நமக்கு புரியல. ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா புரியுது, எல்லாரும் சேர்ந்து நம்மள வச்சு செய்யறாங்கன்னு மட்டும் புரியுது. நமக்கு மத்தவங்கள்ட்ட ஏமாத்தி புடுங்கி திங்க தெரியல, நம்மளால மத்தவங்கள ஏமாத்தவும் முடியல. சுத்தி என்ன நடக்குதுங்கிறத பத்தி யாரு பேசினாலும் கேட்கவும் பிடிக்க மாட்டேங்குது, நமக்கும் பேசவும் பிடிக்க மாட்டேங்குது. ஒன்னதான்டாய கட்ட ஆக மொத்தம் இந்த கடவுள் இருக்காருல்ல, என்னைய மனுஷியா படைச்சு இந்த பூமிக்கு அனுப்பி நான் எப்படியெல்லாம் சிக்கி தவிக்கிறேங்கிறத பார்த்து ரசிக்கிறாரு போல.